ஹாய், குட் மார்னிங். இன்றைக்கி ஒரு நியூஸ் படித்தேன், அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. இப்போ அந்த துருக்கியில் வந்துட்டு ரீசெண்டாக எர்த்குவேக் ஆச்சு இல்லைங்களா? ஸோ அதனுடைய சேம் சிம்டம்ஸ் வந்துட்டு இந்தியாவில் எந்த இடத்துலனாக்கா உத்தரகாண்ட் ரீஜன்லேயும் நடக்கும்ன்ட்டு சயின்டிஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறதா டைம்ஸ் ஆஃப் இந்தியா இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த எர்த்குவேக் வந்துட்டு எப்படி ப்ரிடிக்ட் பண்ணாங்கனாக்கா ஜிபிஎஸ் மூவ்மெண்ட்டுன்னு எர்த்லைட்ஸுன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ரிலையபிளாக இருக்கிறதுனால இந்த சிஸ்டமு ஸோ கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே தான் பாருங்கள், நீங்கள் கூட படிக்கலாம். அவர் டேட்டா ஷோஸ் த ஸ்ட்ரெஸ் அக்காமுலேட்டிங் பிக் டைம். He added, we have GPS network in the area. GPS points are moving, indicating changes happening beneath the surface. ஸோ இந்தியாவிலையும் துருக்கி மாதிரி நடக்கக்கூடாதுன்ட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டலாம். வேறு என்ன சொல்லியிருக்காங்க? ராவ் செட் பயோமெட்ரிக் ஜிபிஎஸ் டேட்டா ப்ராசஸிங் இஸ் ஒன் ஆஃப் த ரிலையபிள் மெத்தட்ஸ் டு டிட்டர்மைன் வாட் ஹேப்பனிங் வித் த எர்த். We cannot predict the exact time and date, but Uttarakhand will witness a massive earthquake anytime, Rao insisted. Variometers measure variations in the earth magnetic field. யாருக்கு எதுவும் ஆகாமல் இருக்கணும். Earthquake magnitude of 8 and above are called a great earthquakes. Turkey witnessed a 7.8 magnitude earthquake. So he said technically it cannot be a great earthquake. அண்ட் அவ்வளோ பேர் சேர்த்துருக்காங்க, உனக்கு 0.2 விட்டது தான் கஷ்டமா? இவனுங்களாம் என்ன தான் பண்ணுறது? சயின்டிஸ்ட்னால் இப்படி தான் பேசுவாங்களா? மல்டிபிள் ஃபேக்டர். ஓகே. ஒரு சின்ன நியூஸு எவ்வளோ இன்டெப்த்தாக எடுத்துகிட்டு போகிறாங்களே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். ஹிமாலயன் ரீஜனில் என்னாச்சான், விச் ஸ்ட்ரெச்சஸ் த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அருணாச்சல் பிரதேஷ் 8+ magnitude is likely to occur, he said. ஸோ நம்ம இந்தியாவில் ஹெவியாக இருக்குங்கிறது தான் இவன் சுற்றி சொல்கிறாங்க. யாருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், தேங்க்ஸ்.